வணக்கம் மக்களே, நான் உங்க ரியாஸ். இன்னைக்கு சூப்பர் 10ல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் பராமரிப்பு பார்ட் 2 வீடியோவை தான் பார்க்க போறோம். ஏற்கனவே எப்படி நாம பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் டிப் என்ன அப்படின்னா, ஃப்ரிட்ஜோட உள்பகுதியை நீங்க சுத்தம் செய்யறப்ப கண்டிப்பா சோப்புகளை பயன்படுத்தக்கூடாது. இப்படி நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா அது உள்ள இருக்கக்கூடிய கண்டெய்னரை டேமேஜ் பண்ணும். அதுக்கு பதிலா நீங்க சோடா உப்பு கலந்த வெந்நீரை பயன்படுத்தலாம். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னா, உணவுப் பொருட்களை நீங்க சூடா இருக்கும் போதே அதை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க கூடாது. அது கொஞ்சம் குளிர்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதே மாதிரி வாழைப்பழத்தை நீங்க எக்காரணத்தை கொண்டுமே ஃப்ரிட்ஜில் வச்சிடக்கூடாது. மூணாவது டிப் என்ன அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய பாட்டில்களை நீங்க அடிக்கடி சுத்தம் செஞ்சு அதை வெயிலையுமே காய வச்சு நீங்க யூஸ் பண்ணணும். நாலாவது டிப் என்ன அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் நீங்க பச்சை மிளகாயை வைக்கும் போது அதோட காம்பை எடுத்துட்டு தான் நீங்க வைக்கணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நீங்க மூடி தான் வைக்கணும். அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் இருந்து பேட் ஸ்மெல் வராம இருக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள நீங்க எப்பவுமே கொஞ்சமா புதினா இலையை போட்டு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அடுப்பு கறியையுமே போட்டு வைக்கலாம். ஆறாவது டிப் என்ன அப்படின்னா, கொத்தமல்லி கருவேப்பிலையை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அதை ஒரு டப்பால போட்டு நீங்க மூடி வச்சீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஏழாவது டிப் என்ன அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த காய்கறி ட்ரே மேல நீங்க ஒரு கெட்டி துணியை விரிச்சு வச்சுட்டு அதுக்கு மேல நீங்க பச்சை காய்கறிகளை போட்டு வச்சீங்க அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு அழுகாம இருக்கும். எட்டாவது டிப் என்ன அப்படின்னா, சப்பாத்தி மாவு மேல கொஞ்சமா எண்ணெயை தடவிட்டு ஒரு டப்பால போட்டு நீங்க அதை ஃப்ரிட்ஜில் வச்சீங்க அப்படின்னா 4 நாட்களுக்கு அது ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னா, பொரிச்ச அப்பளம், சிப்ஸ், பிஸ்கெட் இது எல்லாமே அதிக நாட்களுக்கு முறுமுறுப்பா இருக்கணும் அப்படின்னா அதை ஒரு பாலித்தீன் கவர்ல நீங்க போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சீங்க அப்படின்னா அது முறுமுறுப்பா இருக்கும். பத்தாவது டிப் என்ன அப்படின்னா, அதிக ஸ்டார் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அது உங்களுடைய மின்சாரத்தை அதிக அளவுல மிச்சப்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னா நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.